साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिनी नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லெவல் 3 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். பிரபு சாஃப்ட் காப்பி ஷேர் பண்ணிடுறீங்களா பிபிடி? ஹரே கிருஷ்ணா பிரபு, பேசுறது கேக்குதா? பிடிஎஃப்வா? ஆமா. ஓகே, பிடிஎஃப் ஷேர் பண்றேன். हरे कृष्णा प्रभु प्रणाम. முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க நீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு நம்ம 7வது பதம் பார்க்கணும் இல்லையா? 7வது மந்திரம். ஆமா மாதாஜி. ஓகே, யாராவது வாசிங்க பக்தர்கள், யார் வாசிக்கிறீங்க? இது வரைக்கும் வாசிக்காதவங்க வாசிங்க பார்க்கலாம். மாதாஜி நான் வாசிக்கிறேன். இந்திராணி மாதாஜி, நீங்க போன தடவை வாசிச்சீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கலன்னா வாசிங்க மாதாஜி. யார் வாசிக்கல இது வரைக்கும் அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யஸ்மின் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மைவ பூத் விஜானதஹ தத்ர கோ மோஹக சோஹ ஏகத்வம் அனுபத்யதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணவா மாதாஜி? படிங்க மாதாஜி, பொருளுரையும் அந்த இதையும் படிங்க. அதுல ஒரு இது பேராகிராஃப் முடிச்சு உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கோ அதை சொல்லுங்க. அடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டே போலாம். எனக்கு தெரியல மாதாஜி. ஐ வில் ட்ரை டு டு இட் மா. எஸ் மாதாஜி, நோ ப்ராப்ளம். யூ கேன் ஜஸ்ட் ஹேவ் a try மாதாஜி. யஸ்மின் எப்போது, சர்வாணி எல்லா, பூதானி உயிரினங்கள், ஆத்மா ஆன்மபுரி, ஏவ மாத்திரம் அபூத் ஆக அமைந்திருக்கின்றன, விஜானதக அறிபவனுக்கு, தத்ர அதில், அப்போது, க என்ன, மோகக மாயை, க என்ன சோகக கவலை, ஏகத்துவம் பொறுமை, அனுபத்தியதக காண்பவன், அதிகாரப்பூர்வமாக அல்லது நிலையாக. எல்லா உயிரினங்களையும் ஆன்ம பொறிகளாகவும் தன்மையில் இறைவனோடு ஒன்றியவையாகவும் காண்பவன் வஸ்துக்களின் உண்மை நிலையை அறிந்தவனாகிறான். அப்போது அவனுக்கு கவலையோ மாயையோ ஏது? முன் விவரிக்கப்பட்ட மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரிகளை தவிர வேறு எவராலும் ஒரு மனிதனின் உண்மையான ஆன்மீக நிலையை சரிவர காண முடியாது.
நெருப்பின் பொறிகள் நெருப்பின் தன்மையை கொண்டிருப்பது போல உயிர்வாழிகள் தம் தன்மையில் இறைவனோடு ஒன்றானவர்கள் எனினும் தீப்பொறிகளிலுள்ள வெப்பத்தின் அளவு எரியும் நெருப்புள்ள வெப்பத்தின் அளவுக்கு சமமானதா ஆகாது. ஆகையால் அளவை பொறுத்தவரையில் பொறிகள் நெருப்பாகாது. மகாபக்தனான மகாபாகவதன் எல்லாவற்றிலும் ஒருமையை காண்கிறான் என்றார். எல்லாவற்றிலும் உன்னதமான பிரபுவாகிய இறைவனின் சக்தியாக காண்கிறான். சக்திக்கும் சக்தியை உள்ளடக்கிய ஒன்றிற்கும் வேறுபாடில்லை. ஆகையால் அவற்றில் ஒருமையை உணர முடிகிறது. ஆராய்ந்து பார்த்தால் வெப்பமும் ஒளியும் வெவ்வேறானவை. ஆனாலும் வெப்பமும் ஒளியும் இல்லாமல் நெருப்பு என்ற சொல்லுக்கு பொருள் இல்லை. ஆனால் ஒரு சேர பார்த்தால் வெப்பம் ஒளி நெருப்பு எல்லாம் ஒன்றே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி மூணு இது பார்த்தோம்ல மாதாஜி. முதல் இங்க வந்து பக்தர்களை வந்து சும்மா அவங்க வந்து வேற ஏதாவது கேட்டா கூட மாறிடுவாங்க. ஆனா மத்தியமா உத்தம அதிகாரிகள் வந்து எவ்வளவு ஆனாலும் அந்த பக்தர்களுடைய நாஸ்திகரோ ஆசிரியர் யாராலும் அவங்களை வந்து நம்ம கடவுளுடைய பகவானின் தன்மை எடுத்து சொல்லி அவர்களை நமது ஆன்மீகத்தில் ஈடுபட வைப்பார்கள். நெருப்பின் தன்மையை கொண்டிருப்பது உயிர்வாழிகள் தம் தன்மையில் இறைவனோடு ஒன்றானவர்களை எனினும் தீப்பொறி உள்ள வெப்பத்தின் அளவு எரி நெருப்புள்ள வெப்பத்தின் அளவுக்கு சமமானதாகையால் எனக்கு சரியா சொல்ல தெரியல மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம போன 6வது பதத்துல மந்திரத்துல வந்து நம்ம என்ன பார்த்தோம்? பக்தர்களை வந்து இந்த 3 நிலைகளை நம்ம பாக்குறோம் இல்லையா? கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, அதுக்கப்புறம் வந்து உத்தம அதிகாரி இல்லையா? கனிஷ்ட அதிகாரி அந்த ஆரம்ப நிலை பக்தர்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நீங்க சொன்னது போல அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? ஜஸ்ட் பகவானை வந்து கோவிலுக்கு வருவாங்க, அவரை வழிபாடு பண்ணுவாங்க, அவ்வளவுதான். ஆனா சான்சஸ் இருக்கு. அவங்க வந்து சருகிறதுக்குரிய வழிகள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. மத்தியம அதிகாரியில இருக்கவங்க பகவானை வந்து அந்த பகவானுக்கு எப்படி மட்டும் பக்தி பண்றாங்களோ அது போல பக்தர்களையும் வந்து அவங்க வந்து உத்தமமா நினைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அவரிடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரை ரொம்ப பூர்வமாக ஆராய்ந்து அறியறதுல அவங்க கொஞ்சம் முடியாத நிலையில இருக்கு. அது போல யாரெல்லாம் வந்து அந்த நாத்திகர்கள் கிட்ட வந்து அவங்க வந்து போறதே கிடையாது இல்லையா? சோ அவங்கள வந்து 4 நியமங்களை வந்து அவங்க அனுசரிக்கிறாங்க. யாரு? மத்தியம அதிகாரிகள். என்னென்ன அந்த 4 நியமங்கள்? யாரு சொல்றீங்க? போன கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். 4 நியமங்களை வந்து மத்தியம அதிகாரி வந்து அனுசரிக்கின்றார்கள். என்ன அந்த 4 நியமங்கள்? போன இதுல நம்ம கிளாஸ்ல பார்த்தோம். முதல்ல அவங்க வந்து பகவான் உன்னத பரமபுருஷர்கிட்ட நாட்டத்தோட இருக்காங்க, விருப்பத்தோட இருக்காங்க. அவர் வந்து அதே மாதிரி பக்தர்களுக்கிட்டையும் வந்து அன்போட இருக்காங்க. அவங்க வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முடியாத நிலையில இருக்கக்கூடிய அந்த அறியாமையில இருக்கவங்க மேல கவனம் செலுத்துகின்றார்கள். அவங்களும் பக்தி மார்க்கத்துல வரணும்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. நம்பிக்கையற்றவர்களிடையும் வெறுப்புகள் உள்ளவர்களிடையும் வந்து அந்த நாத்திகர்களையும் வந்து கொஞ்சம் தூரமே வச்சு பாக்குறாங்க. ஆனா உத்தம அதிகாரி வந்து நாஸ்திகர்களுக்கும் வந்து பகவானுடைய அந்த அன்பை கொடுக்கணும், பகவானுடைய அந்த ஞானத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து உத்தம அதிகாரிகள். இங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, இந்த பதத்துல இதுக்கு முந்தின பதத்துல நம்ம வந்து என்ன பார்த்தோம்? 3 நிலையில பக்தர்களை பாக்குறோம். ஆனா இங்க யார் ஒருத்தவங்க அந்த எல்லா உயிரினங்களையும் வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, பகவானை எல்லா இடத்துலயும் பாக்குறாங்க கிருஷ்ணமயமாக. அவங்க வந்து ரொம்ப உயர்ந்தவர்கள், உத்தம அதிகாரிகள் அப்படின்னு பார்த்தோம். அது போல அப்படி அந்த நிலையில இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா கவலையோ இல்லைய மாயையில அவங்க வந்து பீடிக்கப்படுறதே கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே வந்து பகவானையே பாக்குறாங்க. அவங்களுக்குள்ள இந்த வேற்றுமைகள் இல்ல, இருமை கிடையாது. இவங்க உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், மனிதன், விலங்குகள், ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் வந்து ஆன்ம பொறியாக பகவான் அவங்க பாக்குறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயர்வு தாழ்வு எங்க இல்லையோ, அங்க வேறுபாடு இல்லையோ, பாகுபாடு இல்லையோ, அங்க தேவையற்ற கவலையோ இல்ல மன வருத்தமோ கிடையாது. அது இல்லைன்னா பின்னாக்கா மாயையே இல்லை அங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இங்க கொடுத்திருக்காங்க. என்ன ஒரு அழகான
புரியறதுக்கு உண்டான இது அதுதான் ரொம்ப பிலாசபிக்கலா இருக்கும். இது நம்ம ரொம்ப டீப்பா நம்ம இங்க வந்து படிக்கணும். எப்படி ஒரு தீப்பிழம்பு இருக்கு அப்படின்னாக்கா 2 விஷயம் அந்த தீப்பிழம்புல பாக்குறோம். ஒண்ணு அது கொடுக்கக்கூடிய வெளிச்சம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அதனால ஏற்படக்கூடிய நெருப்பு. இது 2த்தையும் பிரிச்சு நம்ம பார்க்க முடியுமா? வெறும் வெளிச்சம் மட்டுமோ இல்ல இதோ மட்டுமோ அந்த தீப்பொறியில இருந்து நம்ம பார்க்க முடியுமா? முடியாது. அது போல மகா பக்தனானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவையும் பரமாத்மாவையும், அந்த ஆத்மாவானது பகவானுகிட்ட இருந்து வந்தது, நித்தியமான ஒன்று. சோ இந்த ஜீவாத்மாக்கும் பகவானுடைய குணங்கள் அப்படியே இருக்கு. இது வந்து ஒரு சின்ன தீப்பொறி தான். ஆனா பெரிய பிழம்பு வந்து பகவான் அப்படின்றத அவங்க பாக்குறாங்க. அளவுல வேணா நம்ம மாறுபட்டு இருக்கலாம். ஆனா அந்த குணாதிசயங்கள் வந்து ஒன்றுபட்டு இருக்கு அப்படின்றத இங்க நம்ம பார்க்கலாம். இந்த மகா பக்தர்கள் வந்து ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் வந்து புரிஞ்சுக்கிறதுனால எல்லா ஜீவாத்மாக்கள் கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்றத இங்க புரிஞ்சுக்க முடியுது. எஸ் மாதாஜி, வாசிங்க அடுத்தது, அடுத்த பேராகிராஃப். மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபு. மயக்கத்திலிருந்து இறை உணர்வற்ற நாகரிகம் தோன்றுகிறது. அந்த நாகரிகத்தின் தானே வாசிக்கிறீங்க? ஏகத்துவம் அனுபட்சத்தை அதுல தானே? ஆமா, ஈசானிபதி புத்தகம், அந்த புத்தகம் தாமா. இப்ப முத பாரா படிச்சீங்களா? அதுக்கு அடுத்த பாரா ஏகத்துவம் அனுபட்சதன் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க எந்த இதுல இருந்து படிக்கிறீங்கன்னு தெரியல. சரி படிங்க படிங்க. மயக்கத்திலிருந்து இறை உணர்வற்ற நாகரிகம் தோன்றுகிறது. அந்த நாகரிகத்தின் விளைவே கவலை. நவீன அரசியல்வாதிகளை ஆதரிக்கப்படும் இறையுணர்வற்ற நாகரிகம் எந்த தருணத்திலும் நசுக்கப்படலாம் என்பதால் எப்போதும் கவலையில் நிறைந்துள்ளது. இதுவே இயற்கையின் சட்டமாகும். முழு முதற் கடவுளின் தாமரை திருவடிகளில் சரணடைந்தவர்கள் தவிர வேறு எவரும் இயற்கையின் கடுமையான சட்டங்களை வெல்ல முடியாது என்று பகவத்கீதையில் 7.14 கூறப்பட்டுள்ளது. பிரபு ஹரே கிருஷ்ணா. பிரபு இது வேற ஏதோ ஒரு நிமிஷம் மாதாஜி, இது வேற மாதிரி இருக்குல்ல மாதாஜி? இல்ல, நீங்க எந்த பதம் படிக்கிறீங்க பிரபு? 7வது பதம் தானே படிக்கிறீங்க? 7வது மந்திரத்துல ஏகத்துவம் அனுபட்சதில இருந்து ஆரம்பிக்கணும் பிரபு. சமஸ்கிருத சொற்கள் எல்லாவற்றிலும் உள்ள 7வது மந்திரத்துல 2வது பேராகிராஃப் படிங்க. மாதாஜி வந்து முதல் பேராகிராஃப் படிச்சாங்க. ஆமா, கடைசியில போயிட்டேன். நீங்க அடுத்த பேஜ் போயிட்டீங்க. அடுத்த பேஜ் போயிட்டீங்க. இந்த மந்திரத்தில் உள்ள ஏகத்துவம் என்னும் சமஸ்கிருத சொற்கள், இந்த மந்திரத்தில் உள்ள ஏகத்துவம் அனுஷ்யத என்னும் சொற்கள் எல்லா உயிர்களிலும் ஒற்றுமையினை சாஸ்திர கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. பரம முழுமையின் பகவானின் தன்மைகளில் சுமார் 80 விழுக்காடு தன்மைகளை தனிப்பட்ட பொறிகள் பெற்றுள்ளன. ஆயினும் அவை அளவின் அடிப்படையில் முழுமுதற் கடவுளுக்கு சமமானவை அல்ல. ஜீவன் பரம உயிர்வாளியின் சின்னஞ்சிறு அம்சம் என்பதால் அந்த தன்மைகள் அவனிடம் சிறிய அளவில் இடம்பெற்றுள்ளன. மற்றொரு உதாரணம் வழங்கலாம். ஒரு துளி கடல் நீரில் இருக்கக்கூடிய உப்பின் அளவினை ஒருபோதும் ஒட்டுமொத்த கடலில் இருக்கக்கூடிய உப்பின் அளவுடன் ஒப்பிட இயலாது. அதே சமயத்தில் ஒரு துளியில் இருக்கக்கூடிய உப்பின் வேதியியல் தன்மையானது கடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உப்பின் தன்மைக்கு சமமானதாகும். தன்மை அளவு என இரண்டிலும் தனிப்பட்ட ஜீவன் முழுமுதற் கடவுளுக்கு சமமானதாக இருந்திருந்தால் ஜட சக்தியினுடைய மயக்கத்தில் கீழ் இருக்கக்கூடிய நிலை அவனுக்கு வந்திருக்காது. சக்தி வாய்ந்த தேவர்கள் உட்பட எந்த ஓர் உயிர்வாளியாலும் பரம உயிர்வாளியை எந்த விதத்திலும் வெல்ல முடியாது என்னும் கூற்று ஏற்கனவே முந்தைய மந்திரங்களில் விவாதிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜீவன் எல்லா விதத்திலும் முழுமுதற் கடவுளுக்கு சமமானவன் என்னும் பொருளில் ஏகத்துவம் என்னும் சொல்லால் ஏற்க முடியாது. இருப்பினும் அகன்ற பார்வையின்படி கவனித்தால் அவர்களிடையே ஒருமித்த நோக்கம் இருப்பதை இச்சொல் சுட்டிக்காட்டுகிறது. எவ்வாறு ஒரு குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒருமித்த நோக்கம் காணப்படுகிறதோ, எவ்வாறு பலதரப்பட்ட குடிமக்களை கொண்ட நாட்டில் தேசிய அளவில் ஒருமித்த நோக்கம் காணப்படுகிறதோ, அவ்வாறே ஜீவன்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையே ஒருமித்த நோக்கம் காணப்படுகிறது. ஜீவன்கள் அனைவரும் ஒரே உயர்ந்த குடும்பத்தில் உறுப்பினர்கள் என்பதால் அவர்களது நோக்கமும் உன்னத உயிர்வாளியின் நோக்கமும் வேறுபடுவதில்லை. ஒவ்வொரு உயிர்வாளியும் பரம உயிர்வாளியின் மகனே.
பகவத்கீதையில் 7, 5, 6 கூறப்பட்டுள்ளபடி பறவைகள், ஊர்வன, எறும்புகள், நீர்வாழ்வன, மரங்கள் உட்பட பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிகளும் முழுமுதற் கடவுளாகிய நடுத்தர சக்தியின் தோற்றங்களாவார். எனவே அவர்கள் அனைவரும் பரம உயிர்வாழியின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். இங்கே ஒருமித்த நோக்கத்தில் முரண்பாடு எதுவும் கிடையாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ப்ரோ. பிரணாம் ப்ரோ. உங்களோட புரிதல் சொல்லுங்க. சொல்றீங்களா? இந்த உப்பு கடல்ல இருக்குல்ல, ஆனா ஒரு துளி இருந்தாலும் ஒரு கடல்ல இருந்தாலும் அதோட தன்மை வந்து மாறாதுன்னு சொன்னாங்க. சோ அது எதற்காக ஒப்பிடப்பட்டிருக்கீங்க? அது வந்து ஜீவன், சொல்லுங்க பிரபு. ஜீவாத்மாவோட குணங்களோட ஒப்பிடப்படுது. ஜீவாத்மா ஜீவாத்மா அந்த கடவுளுக்கு சமமா இல்ல சொல்றது. ஓகே. நீங்க சொல்லுங்க மாதாஜி. சாரி. இப்ப கடல் நீர்ல இருக்கக்கூடிய அந்த உப்புத்தன்மை அந்த ஒரு சொட்டு நீர்லயும் அதே தன்மை இருக்கு. அதுக்காக இதுல இருந்து கிடைக்கக்கூடிய உப்புத்தன்மையும் கடல் நீர்ல இருக்கக்கூடிய உப்புத்தன்மையும் ஒன்றான்னு பார்த்தா அளவுல வந்து வேறுபட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ கோடான கோடி 63,000 தேவர்கள் இருக்காங்கன்னு பாக்குறோம். அவங்களும் வந்து பகவானுக்கு ஈடு கிடையாது. பகவானுடைய அவதாரம் வந்து கடல் அலைகள் மாதிரி. கடல் அலைகளை நம்மளால எண்ண முடியுமா? அதே போல பகவானுடைய அவதாரமும் வந்து எண்ணிலடங்காதது. அது அவருடைய விபூதி யோகம் பகவத்கீதையில நம்ம பார்த்தோம். அதுல ஒரு சில மட்டும் நான் உனக்கு இங்க காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டுதான் அவர் வந்து விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறார். பகவானுடைய அவதாரம் எப்படி வந்து நரசிம்ம அவதாரமா இருக்கட்டும், ஸ்ரீராம அவதாரமா இருக்கும், வாமன அவதாரமா இருக்கட்டும், அத்தனை அவதாரங்கள் எடுத்தாலுமே வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம பாக்குறோம் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து ஸ்வயமாக இருக்கார். இது அனைத்திற்கும் மூலம் வந்து பகவான் அப்படின்னு பாக்குறோம். சக்திக்கும் சக்திமானுக்கும் வேறுபாடு இருக்கு. நம்ம எல்லாம் பகவானிட்ட இருந்து வந்த ஒரு அந்த மத்தியில இருக்கக்கூடிய மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்றோமே, அந்த தடஸ்த சக்தியில இருந்து வந்த ஒரு ஆத்மா. ஆனா இந்த சக்திகளுக்கெல்லாம் வந்து சக்திமான் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஏகத்துவம் அப்படின்னா உயிர்வாழிகள் வந்து எல்லா வகைகளையும் உன்னதமான பிரபுவுக்கு இணையானவென்று பொருள் அல்ல. அவருடைய குணங்கள் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம பார்த்துக்கணும். அதனால எப்பவுமே வந்து நானும் பகவானும் ஒன்று. ஏன்னா இந்த மாயாவாதிகளோட கொள்கை அப்படித்தான் இருக்கும். எல்லாரும் பரமாத்மாவாக இருக்காருன்னு பாக்குறோம். ஒரு பக்தன் பகவான் புருஷர் பகவானை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்? 3 நிலைகள்ல புரிஞ்சிருக்கோம். பரமாத்மா, பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். இங்க இருக்கக்கூடிய சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாமே வந்து பகவானுடைய ஒரு அங்கம் பாக்குறோம். பரபிரம்மமாக பகவான் இருக்கார். அடுத்த நிலை புரிதல் என்ன? பரமாத்மா புரிதல். எல்லாருக்குள்ளேயும் வந்து பகவான் இருக்கார் அப்படின்றது பரமாத்மா நிலை புரிதல். 3ஆம் நிலை என்ன? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரம புருஷர். அவரே வந்து உத்தமமானவர். அவருக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. நம்மளுடைய 10 குற்றங்கள்ல 2வது குற்றம் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? 2வது குற்றம் என்ன? சொல்லுங்க. இங்கிலீஷ்ல தெரிஞ்சாலும் பரவாயில்ல, சொல்லுங்க. 2வது குற்றம் என்ன தெரியுமா? தினமும் காலையில நம்ம 10 குற்றங்கள் நம்ம படிக்கிறோம். ஏன் அப்படின்னாக்கா அந்த குற்றங்களை நம்ம செய்யக்கூடாதுன்றதுக்காக. 2வது குற்றம் என்ன? ராதா மாதாஜி, தன மாதாஜி இருக்கீங்களா? சர்வ பிரபு. மாயைக்கு உட்பட்டவன். 10 குற்றங்கள் மாதாஜி. யாரு சொல்றீங்க? சர்வ பிரபு லைன்ல இருக்கீங்களா? ராதா மாதாஜி, தன மாதாஜி. மாதாஜி 10 குற்றங்கள். 2வது குற்றம் சொல்லலாமா மாதாஜி? 2வது குற்றம் என்ன?
Consider the names of Lord Shiva or Lord Brahma to be equal or independent of the name of the Lord Vishnu. எனக்கு தமிழ்ல ஃபுல்லா அது தெரியல, எப்போ இங்கிலீஷ்லயே படிச்சு அப்படியே வந்துருச்சு. பிரம்மா, So சிவன், பகவான் விஷ்ணு போன்ற தேவர்கள் நாமங்களை பகவான் நாமத்திற்கு இணையானவை என்றோ சமமானவை என்றோ உயர்ந்தவை என்றோ கருதக்கூடாது. சோ இங்க வந்து பகவான் வேறுபட்டவர், அவர்கிட்ட இருக்க குணங்கள் வேணா நம்ம கிட்ட இருக்கலாம். ஆனா தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ ஆனா அந்த அந்த அளவில் பாத்தீங்கன்னா பகவான் வந்து அக்கண்டமா இருக்கார். அதனாலதான் அவர் விபு ஆத்மா. நேத்து கூட மாதாஜி வந்து சொன்னாங்க, நம்ம எல்லாம் வந்து அணு ஆத்மா, பகவான் விபு ஆத்மா அப்படின்னு. ஏன் இப்படி எதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, அப்ப நமக்கும் அவருக்கும் இருக்கிற அந்த வேறுபாடு தெரியும். நம்ம அவருக்கு ஈக்குவலா நினைச்சுக்க மாட்டோம். மாயாவாதிகளோட தத்துவம் வந்து நானும் பகவான் நீயும் பகவான் அப்படின்ற ஒரு இதுல போகும். அது தவறான ஒன்று. அடுத்த பேராகிராஃப் யார் வாசிக்கிறீங்க? 81 ஜீவாத்மா 84 லட்சம் முறைகளாக பிறக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. அதுல 4 லட்சம் பிறப்பு வந்து மனித இனத்திலேயே பிறக்கு. அது சோ எல்லா இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எத்தனையோ கோடி ஜென்மங்கள்ல செய்த பலன் நம்ம வந்து இப்ப வந்து பகவத்கீதையும் பாகவதமும் படிக்கிறோம். இப்ப இதையே அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். இன்னொரு விஷயம், இந்த நமக்கு தினமும் காலையில 6 மணிக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் போயிட்டு இருக்கு. இப்ப எல்லாம் லெவல் 3 வந்துட்டீங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸோ 30 மினிட்ஸோ வந்து அந்த தமிழ் ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க எல்லாருமே. உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா 1 hour இருக்கலாம். 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் இருக்கு. 7:30. சேம் லிங்க். ஆமா, இதே லிங்க் தான். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. லாஸ்ட் டைம் மாதாஜி சொன்னாங்க, நான் மறந்துட்டேன் நேத்து இன்ஃபார்ம் பண்றதுக்கு. இப்ப படிக்கவும் ஞாபகம் வந்துச்சு. சோ எல்லாருமே ஒரு அந்த முடிஞ்சதுன்னா ஃபுல்லா அட்டன் பண்ணுங்க டைம் இருந்தா. காலையில மத்த வேலைகள்லாம் இருக்கும், நீங்க கேட்டுட்டே கூட நீங்க அதை இது பண்ணலாம். முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷமாவது நீங்க வந்து லிசன் பண்ணுங்க. அப்போ வந்து இன்னும் நமக்கு நிறைய புரிதல் இருக்கும். ஓகே, பாகவத சேவை ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு அட்டன் பண்ணுங்க. சோ நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய தடஸ்த சக்தி, அந்த மார்ஜினல் எனர்ஜி. சோ அதனால பார்க்கக்கூடிய அனைத்துமே, இங்க இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பகவானுடைய சக்தி. அதனால நம்ம வந்து அனைவருக்குமே வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். வாசுதேவ குடும்பம் எல்லாருமே வந்து பகவானுடைய ஒரு அங்கம். அப்போ இங்க வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அந்த எப்ப நம்ம வந்து பகவான் இந்த பாக்குற அனைத்துமே வந்து பகவானுடைய அங்கம் நினைக்கிறோமோ, அப்ப அங்க நமக்குள்ள வந்து போராட்டங்களோ இல்ல கவலைகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்காது. அப்ப அந்த மாயில இருந்து நம்ம விடுபட்டு இருப்போம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பகவத்கீதையில பார்த்தோம் இல்லையா, அந்த கற்றறிந்த பிராமணர் வந்து எல்லா ஜீவராசிகளையும் வந்து பிராமணனையும் சரி, அந்த நாயை தின்னக்கூடிய அந்த மனிதனையும் சரி ஒரே பார்வையில தான் பாக்குறாரு. அதுவும் ஒரு ஜீவாத்மா, இதுவும் ஒரு ஜீவாத்மான்ற நிலையில அப்படின்னு. ஓகே, அடுத்த பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி. ஆன்மீக அமைப்புகள். சாரி மாதாஜி, நான் மியூட் எடுக்க முடியாம போயிட்டு நீங்க கூப்பிட்ட. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த பேராகிராஃப் வாசிங்க. வேதாந்த சூத்திரத்தின் 1.1.12 கூறப்பட்டுள்ளதை போல ஆன்மீக உயிர்கள் ஆனந்தத்திற்கு எதுல வாசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல மாதாஜி. பிரபு, ஆன்மீக அமைப்புகள் இன்ப நிலைகளை அதுல இருந்து ஆரம்பிங்களேன். ஆன்மீக அமைப்புகள் இன்ப நிலைகளின் அனுபவிப்பதற்காக ஏற்பட்டவை. அதுல இருந்து இல்ல மாதாஜி? ஆமா, வாசிங்களேன். மாதாஜி. ராதா மாதாஜி, இந்திராணி மாதாஜி முடிச்சிட்டுமா? அடுத்து இது வேணா நீங்க வாசிங்க. முடிஞ்சிட்டு மாதாஜி. ஆனா இது எனக்கு இப்படிதான் இருக்கு. இது தேர்ட் பேராகிராஃப் மாதாஜி. மாதாஜி நீங்க வாசிங்க. தேர்ட் இல்ல, ஃபோர்த் பேராகிராஃப். ஆன்மீக அமைப்புகள் பிரபு காட்டுறாங்களே, இதுக்கு முந்தின பேஜ். ஆன்மீக அமைப்புகள் இன்ப நிலைகளை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டவை. இயல்பாலும் அமைப்பாலும் ஒவ்வொரு உயிரும், அதாவது உன்னதமான பிரபுவும் அவரின் ஒவ்வொரு அம்சமும் ஆன்மீக அமைப்பில் நித்தியமான இன்பத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டதாகும். பௌதீக தளத்தில் இயங்குகின்ற உயிர்களும் இடைவிடாத இன்பத்தையே தேடுகிறார்கள். ஆனால் அதை அவர்கள் தவறான தளத்தில் நாடுகிறார்கள். இந்த பௌதீக உலகத்தை தவிர ஆன்மீக தளமும் இருக்கின்றது. அங்கு உன்னதமான பரம்பொருள் தன் எண்ணற்ற கூட்டாளிகளோடு தன்னானந்த நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த தளத்தில் பௌதீக உலகின் ஜடத்தன்மைகள் எதுவும் இல்லை. எனவே அந்த தளம் நிர்குணம் எனப்படும். நிர்குண தளத்தில் அனுபவிக்கப்படும் பொருளுக்காக போராட்டங்கள் ஏதும் நடப்பதில்லை. இங்கே இவ்வுலகில் வெவ்வேறான உயிரினங்களிடையே
எப்போதும் போராட்டங்கள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஏனென்றால் இங்கே இன்பத்தின் சரியான மையத்தை பற்றி அறியாமை நிலவுகிறது. இன்பத்தின் உண்மையான மையம் உன்னதமான பரம்பொருளே. அவரே மேன்மையானதும் ஆன்மீகமானதுமான ராச நடனத்தின் மையமாவார். நாம் எல்லோரும் அவரோடு இணைந்து எவ்வித போராட்டமுமின்றி உன்னதமான ஒரே குறிக்கோளோடு வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக படைக்கப்பட்டுள்ளோம். அதுவே ஆன்மீக குறிக்கோளோடு கூடிய உயர்ந்த தளமாகும். ஒருமையின் அடிப்படையிலான பக்குவம் மிக்க இந்த தளத்தை உணர்ந்தவுடனேயே மாயையும் புலம்பல்களும் மறைந்துவிடும் என்பதில் ஐயமில்லை. கடவுளற்ற நாகரிகம் மாயையிலிருந்து பிறக்கிறது. இத்தகைய நாகரிகத்தின் விளைவு புலம்பல். இன்றைய அரசியல்வாதிகள் ஏற்படுத்தியுள்ள கடவுளற்ற சமுதாயத்தில் வியாகுலங்கள் எப்போதும் மிகுந்து காணப்படுகின்றன. இதுவே இயற்கையின் நியதி. பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருப்பது போல 7.14 உன்னதமான பிரபுவின் பாத கமலங்களில் சரணடைந்தவர்களுக்கு அல்லாது மற்றவர்களுக்கு இயற்கையின் கடுமையான நீதிகளை புறங்காண்பது சாத்தியமல்ல. எனவே எல்லா வகையான மாயைகளையும் மனக்கவலைகளையும் அகற்றி வேறுபட்ட நோக்கங்களிலே ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டுமானால் நம் செயல்கள் எல்லாம் இறைவனை இணைப்பது மிகவும் அவசியம். படிக்க மாதாஜி. கம்ப்ளீட் பண்ணிடுங்க மாதாஜி. உன்னதமான இறைவனின் நோக்கங்களுக்காக செயல்படுவது நமது லட்சியமாக இருக்க வேண்டும். வேறு எந்த காரியங்களுக்காகவும் அல்ல. இறைவனின் நோக்கங்களுக்காக செயலாற்றும் போது மட்டும் இச்செயலில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆத்ம பூத் நோக்கத்தை இனங்காணவே இயலும். இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆத்ம பூத் நோக்கமும் பகவத்கீதையில் 18.54 கூறப்பட்டுள்ள பிரம்மபூத நோக்கமும் ஒன்றானதுவே ஆகும். பரமாத்மா எனப்படுவது உன்னதமான பிரபுவாகிய இறைவனே. நுண்ணிய ஆத்மா உயிர்வாளியாகிறான். தனியாய எல்லா உயிர்கிலங்களையும் பரிபாலிப்பது உன்னதமான ஆத்மாவான பரமாத்மாவே. ஏனெனில் உன்னதமான பிரபு அவை காட்டும் அன்பில் மகிழ்ச்சி அடைகிறார். மக்கள் பணியோடுகளாயிருந்தால் குடும்ப விவகாரங்களை ஒருமித்த நோக்கோடு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நடத்தி செல்வது ஒரு தந்தைக்கு எளிதாக இருக்கும். பரபிரம்மத்தின் குடும்பத்திலும் இதே நிலை திவ்யமான வகையில் அமைந்துள்ளது. பரபிரம்மமும் உயிர்வாழியைப் போலவே ஒரு நபர் ஆவார். பரமனோ உயிர்வாழியோ அருவமானவர் அல்ல. இத்தகைய பரநிலையிலானவர்கள் பரமானந்த நிலையில், பரமான ஞான நிலையில், நித்தியமான வாழ்வு நிலையில் நிறைவுடன் விளங்குகிறார்கள். ஆன்மீக இருப்பின் உண்மை நிலை இதுவே. இந்த உன்னதமான நிலையை முழுவதுமாக உணர்ந்தவன் உடனேயே பரம்பொருளான ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவடிகளில் சரணடைகிறான். ஆனால் மகாத்மா அரிதாகவே தென்படுகிறான். ஏனென்றால் இப்படிப்பட்ட திவ்யமான உணர்வு பற்பல பிறவிகள் எடுத்த பின்னரே சித்தியாகிறது. 7.19 ஆனால் சித்தி அடைந்து விட்டால் பின்பு உலக வாழ்வில் நம்மை பீடிக்கும் எத்தகைய மாயையும் இன்னலும் ஜடவாழ்வு அல்லது பிறப்பு காரணமாக எழும் துன்பமும் இத்தகைய மகானை அணுகுவதில்லை. ஈஸ்வரத்தின் இந்த மந்திரத்தில் நாம் இச்செய்தியை பெறுகிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதாஜி. நான் ஒன்னொன்னா படிச்சுதான் சொல்லுவேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பரவாயில்ல. சோ ஹரே கிருஷ்ண நம்ம இங்க பாக்குறோம் ஆன்மீக நம்ம நேற்று கூட நம்ம கிளாஸ்ல பார்த்தோம். 2 விதமான தர்மம் இருக்கு. பரோ தர்மம் ஒண்ணு இருக்கு, பகவத் தர்மம். ஸ்வதர்மம் பரோ தர்மம் இல்லைன்னா பகவத் தர்மம். ஸ்வதர்மம்னா நமக்காக நியமிக்கப்பட்ட இந்த பௌதிகமான கடமைகளை நம்ம செய்யறோம். இன்னொன்னு பரோ தர்மம், ஆத்ம ரீதியான இது. பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றதுதான் இந்த ஆத்ம ரீதியான ஒன்று. இந்த ஆன்மீக அமைப்புகள் எல்லாமே எதற்காக இருக்கு அப்படின்னாக்கா, அந்த உன்னதமான இன்ப நிலையை அனுபவிப்பதற்காக. இங்க நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? 19 பேர் இருக்கோம் இல்லையா? நம்ம எல்லாருமே கண்டிப்பா கோயிலுக்கு போயிருப்போம். அப்ப நாம சங்கீர்த்தனம் இருக்கும் இல்லையா டெம்பிள்ல. அப்ப நீங்க அவங்க கூட சேர்ந்து அந்த நாம சங்கீர்த்தனம் நடக்கும் போதோ இல்ல திருவிழா டைம்லயோ விசேஷமான நாட்கள்ல ஸ்ரீமதி ராதாஷ்டமி வருது ஞாயிற்றுக்கிழமை. சோ கண்டிப்பா பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போங்க. அப்ப அந்த கீர்த்தன் பண்ணுவாங்க இல்லையா, நீங்க அந்த பக்தர்களோட சேர்ந்து கொஞ்ச நேரம் அமர்ந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இன்ப நிலை நமக்கு வேற எதுலையுமே கிடையாது. சோ அது ரொம்ப திவ்யமானது, உயர்ந்த இன்ப நிலை. பௌதீகமான விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அது ஒரு டைம்ல காணாம போயிடும். ஆனா அந்த ஆன்மீகமான அந்த இன்ப நிலைக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது போல அவருடைய ஒவ்வொரு அம்சமும், அதாவது இந்த ஜீவாத்மா எல்லாமே அந்த நித்தியமான இன்பத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டதாகும். சோ நமக்குள்ளேயும் அந்த ஒரு நம்ம எல்லாருமே எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம். எதுக்கு எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம்? ஆனந்தமா இருக்கணும் எப்பவுமேன்றதுக்காக. அந்த ஆனந்தம் இந்த பௌதீக விஷயத்துல நமக்கு கிடைக்காது. நம்ம கிடைச்சதா நினைச்சது கூட நமக்கு பாத்தீங்கன்னா அது உண்மையான நிரந்தரமானதாக இருக்காது. இப்ப எனக்கு ஒரு விஷயம் வேணா, அது பௌதிகமான ஒரு விஷயம், ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்.
ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் அதுவும் வந்து ஒரு நிலையற்ற தன்மையில போயிடும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளே எனக்கு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம லைஃப்ல இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு நிலையில இருக்கும். நம்ம நினைச்சிருப்போம் இதை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா நான் சந்தோஷமா இருப்பேன், திருப்தியா இருப்பேன் அப்படின்னு. ஆனா அதை அடைஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம வந்து என்ன பண்றோம், அதுல திருப்தி கிடையாது. அடுத்து என்னது போலாம், அடுத்து என்ன பண்ணலாம். சோ நம்ம வந்து பௌதிகமான விஷயங்கள் அதுல கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி வந்து நிரந்தரமற்றது. ஆனா ஆன்மீகமான விஷயம் வந்து எப்பவுமே நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து உண்மை. அது வந்து நிலையான நித்தியமான உண்மை. அதனால அது வந்து அது வந்து எப்பவுமே வந்து நிரந்தரமான ஒன்று. சோ அந்த ஆன்மீக தளத்துல வந்து அங்க வந்து கருத்து வேறுபாடுகளோ இல்ல சண்டை சச்சரவுகளோ அந்த காம குரோதம் அதெல்லாம் கிடையாது, பொறாமை எல்லாம் கிடையாது. ஆனா ஆன்மீகமான விஷயத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொறாமை. நம்ம என்ன பண்றோம், எப்ப ஒருத்தவங்க நீங்க நிறைய பேர் வேலையில இருக்கலாம், இல்ல இல்லாமல இருக்கலாம், ஈவன் ஃபேமிலியில இருக்கவங்க கூட பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களை தாழ்த்தி அதுல என்ன இது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இப்ப நிறைய நடக்குது. நிறைய ஒர்க் பண்ற இடத்துல அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் நம்ம மரணத்தை கண்டிப்பா தனியா தான் சந்திக்க போறோம். அப்ப அந்த சமயத்துல என்னோட வாழ்நாள் முழுவதும் நான் என்ன செஞ்சேன், என்னுடைய அந்த பரோதர்மம் பகவானுக்காக நம்ம என்ன பண்ணோம், அதுதான் நம்மளை வந்து தீர்மானிக்க போகுது. அதனால இந்த பௌதீகமான நிரந்தரமற்ற இந்த மாதிரியான இச்சைகளை எல்லாம் நாம் தவிர்த்து எப்போதும் அந்த ஆன்மீக தளத்துல கனெக்ட் பண்ணி இருக்கணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பாக்குறோம். அதுக்குதான் இந்த சாஸ்திரம் எல்லாம் படிக்கிறோம். பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னா எப்படி நம்ம கோயிலுக்கு போனா நம்ம வந்து பகவானுக்கு எப்படி சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்றோம், அவர்கிட்ட வந்து நம்மளுடைய அன்பையும் மரியாதையும் தெரியப்படுத்துறோம் இல்லையா. அது போல ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளயும் பகவான் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கிட்ட நம்ம கிட்ட அந்த துவேஷம் வராது, பகைமையோ இல்ல பொறாமையோ வராது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா. சோ நம்மளுடைய இந்த ஜீவாத்மாவுடைய இது என்ன அப்படின்னா எப்பவும் ஆனந்தமயமாக இருக்கணும். அது எப்படி சாத்தியம், அந்த ஆன்மீக தளத்துல நம்ம இணைந்திருக்கும் போது மட்டும்தான் சாத்தியம். அதனாலதான் அது வந்து நிர்குணம் அப்படின்னு சொல்றோம். நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில முக்குணங்கள் பத்தி நம்ம ஒரு அத்தியாயமே பார்த்தோம் இல்லையா. ஜீவாத்மா தூய்மையாக தான் இருக்கு. ஆனா அது எப்ப இந்த ஜட உலகுல வரும்போது அந்த 3 குணங்கள்ல ஏதாவது ஒரு குணத்துல வந்து ஆட்கொள்ளப்படுது. அப்ப அந்த ஜீவாத்மா அந்த 3 குணங்களையும் கலந்து கிட்டத்தட்ட 81 விதமான குணங்களை வந்து வெளிப்படுத்துது நம்ம பாக்குறோம். எப்படி நம்ம மேகம் பாக்குறோம் மேல, அது தூய்மையாதான் இருக்கு. ஆனா அந்த அந்த வானவெளியில அது வரும்போது பாத்தீங்கன்னா எந்த இடத்துல இந்த டஸ்ட் பார்ட்டிகிள் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு கலர் எடுத்துட்டு வரும். ஒரு தடவை நல்ல மழை பெஞ்சது, ஒயிட் கோட் போட்டுட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த மழை பெஞ்சதுல கோட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரவுன் கலர்ல ஆயிடுச்சு. அப்போ அந்த அந்த வெளியில வந்து அந்த காற்று வெளியில எவ்வளவு ஒரு டஸ்ட் இருக்குன்றதை நம்ம பார்க்கறோம். அது போல இந்த ஜீவாத்மா தூய்மையான ஒன்று, ஏன்னா பகவான் இடத்துல இருந்து வருது, ரொம்ப தூய்மையான ஒன்று. ஆனா இந்த பௌதிக லோகத்துல வரும்போது அந்த 3 குணங்கள்ல ஆட்கொள்ளப்படுது. ஆனா நம்ம எப்ப இந்த இந்த பௌதிக லோகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக லோகத்துக்கு போறோம், அங்க வந்து பக்தனுக்கு வந்து நிர்குணங்கள், அங்க எந்த மாதிரியான குணங்களோட தாக்கமும் கிடையாது. அங்க இருக்கவங்களோட ஒரே இது என்ன அப்படின்னா எப்படி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு பண்றது, அவரை எப்படி வந்து சந்தோஷமா வச்சிருக்கிறது, அவரை எப்படி வந்து திருப்திப்படுத்துறது, என்னால அவருக்கு என்ன செய்ய முடியும், என்னுடைய அதுதான் வந்து நம்மளுடைய ஸ்வதர்மமாக இருக்கட்டும் இல்ல பரோதர்மமாக இருக்கட்டும், அதுதான் வந்து நம்மளுடைய குணமா இருக்கு. அதனால அது வந்து நிர்குணம். அந்த ஆன்மீக தளத்துல இருக்கிறதுக்கு பேர் வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், நிர்குணம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா அங்க அந்த 3 குணங்களோட கலங்கங்கள் இல்ல அந்த ஆன்மீக லோகத்துல. அதனால அங்க வந்து நிர்குணம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ இங்க வந்து பௌதிக லோகத்துல பாத்தீங்கன்னா போராட்டங்கள் தான் நிறைஞ்சிருக்கு. ஒத்துக்கிறீங்களா? இந்த பௌதிகமான இந்த லோகத்துல வந்து போராட்டங்கள் இருக்கு, ஒத்துக்கிறீங்களா? எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஒத்துக்கிறோம் மாதாஜி. யாராவது ஒருத்தவங்க வந்து மேல போனாங்கன்னா அவங்க இப்படி மேல போலாம், அந்த பொறாமை, காழ்ப்புணர்ச்சி. சோ நம்மளும் அவங்கள மாதிரியே நம்மளும் வாங்கணும், அதுக்காக திருப்பி உழைக்கணும், அதுல வாங்கி நமக்கு திருப்தி இல்லை. சோ இது வந்து இந்த பௌதிகமான விஷயத்துல நமக்கு திருப்தி ஏற்படவே படாது. நமக்கு வந்து அந்த ஆன்மீகத்துலதான் வந்து நிரந்தரமான இருக்கு. நம்மளுடைய குறிக்கோள் என்னவாக இருக்கணும் அப்படின்னா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். சோ அத வந்து நம்ம அந்த உயர்ந்த தளத்துக்கு போகணும். அதனால நம்ம நிறைய, நீங்க மேபி அந்த கதை கூட கேள்விப்பட்டு இருந்திருக்கலாம். ஒரு ஒரு ரிஷி வந்து இதுல குளிக்கிறாரு, நதியில குளிக்கிறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தேள் வந்து அவர் கையில அந்த சூரிய பகவானுக்கு வந்து அந்த தண்ணி இது பண்ணும்போது அவர் கையில வந்து தேள் வந்து கொட்டுது.
அவர் என்ன பண்றாரு, அதை காப்பாத்த முயற்சிக்கிறாரு, ஆனா கொட்டுது. அவர் திருப்பி அதை எடுத்து போடுறதுக்குள்ள அது கொட்டிடுது. திருப்பி திருப்பி அவர் ட்ரை பண்றாரு. அப்ப இன்னொருத்தர் சொல்றாரு, அதுதான் கொட்டுதுன்னு தெரியுதே, அதை எதுக்கு நீங்க திருப்பி திருப்பி ட்ரை பண்றீங்க காப்பாத்துறதுக்கு? நான் அப்ப சொல்றாரு, கொட்டுறது அதோட தன்மை, ஆனா அதை காப்பாத்துறது வந்து என்னுடைய மனிதனுடைய குணம். அதுவும் ஒரு சாதுவாக இருக்கும்போது அது மேலயும் கருணையோட அதை வந்து காப்பாத்தணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு. சோ அப்ப நம்ம வந்து அந்த கிருஷ்ண பக்தியில நம்ம உயர உயர இதெல்லாம் நம்ம கிட்ட அவங்க மற்றவங்க துவேஷம் பாராட்டினாலும் சரி, பொறாமை இது பண்ணாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், நம்ம அவங்களை விட உயர்ந்த நிலையில இருக்கோம், நம்ம பக்தியை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், கிருஷ்ண கான்சியஸ்னஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால அந்த ஒரு கலங்கத்துக்குள்ள நம்ம மாட்டிக்கொள்ளவே கூடாது. அதை கடந்து நம்ம மேல போகணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்களோட குறிக்கோள் வந்து இந்த பௌதிகமாக இருக்கலாம், இந்த பொசிஷன் அடையணும், இந்த சேலரியோட இது வரணும், அந்த பெர்க்ஸ் வரணும், அந்த மாதிரி அவங்களோட இது அதான் இருக்கலாம். ஆனா நம்மளோட இது என்னவாக இருக்கணும், ஒரு பக்தனுடைய இது என்னவாக இருக்கணும், அந்த ஆன்மீகமான குறிக்கோளாக இருக்கணும். நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நம்ம திருப்தி அடையணும். மத்தவங்க மேல வந்து துவேஷம், பகைமை வந்து பாராட்டக்கூடாது. அதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான மக்களை நம்ம பாக்குறோம். ஒண்ணு அருவவாதிகள், இன்னொன்னு வந்து நாத்திகம் பேசக்கூடிய அந்த மாயாவாதிகள். சோ அருவவாதிகள் என்ன சொல்றாங்க, பகவானுக்கு ரூபம் இல்ல அப்படின்றாங்க. மாயாவாதிகள் பகவானே இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ அந்த மாதிரியான கலங்கங்கள்ல வந்து நம்ம ஆட்கொள்ளப்படக்கூடாது. அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஸ்ரத்தையா நம்மளோட பக்தியை பிராக்டிஸ் பண்ணணும். பக்தி எப்படி நம்ம எதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம், பிரபுபாது நமக்கு என்ன கொடுத்திருக்க, பகவானுடைய திருநாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம ஒரு செப்பரேட்டா கிளாஸே வைக்கலாம், நாமம் சொல்றதுனால பலன்கள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ அஜாமிலன் எத்தனையோ பாவங்கள் செய்தும் பகவானுடைய ஒரே ஒரு திருநாமம் நாராயணான்னு கூப்பிட்டா அந்த ஒரு இதோட இது பலன் பாத்தீங்கன்னா நிறைய அந்த அவரோட அந்த அந்த வாழ்நாள் முழுவதும் அவர் செய்த கலங்கங்கள்லாம் போயிடுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி நாம உச்சாடனத்துக்கு நிறைய பலம் இருக்கின்றது. திரௌபதி வந்து துவாரகாபுரி கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் திரௌபதிக்கு என்ன தேவையோ அது வந்து பகவானால கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதனால பகவான் ரொம்ப கருணை வாய்ந்தவர். நமக்கு வந்து இந்த பௌதிகமான விஷயங்கள் தேவையில்லை இந்த இதுல இருந்து. ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய பிடிப்பு, நம்மளை கண்டிப்பாக கட்டுப்படுத்தும். இந்த பௌதிக வாழ்க்கையில பிறப்பு இறப்புன்ற பந்தத்துல நம்ம திருப்பி மாட்டிக்கொள்வோம். இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னாக்கா எதையும் எதிர்பார்க்காத அந்த அனன்ய பக்தி பண்ணி பகவான் இடத்துல செல்லணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ கடவுள் இல்லாத சமுதாயத்துல இப்ப எத்தனை விஷயங்கள் இருக்கு. நம்ம எந்த ஒரு சோசியல் மீடியா பார்க்குமே நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதை பார்க்கவே வேணாம்னு தோணுது. நமக்கும் நம்ம இந்த லோகத்துலதான் இருக்கோம், அதனால வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியணும்னு நம்ம பார்த்தா அதை பார்க்க இன்னும் நமக்கு ரொம்ப பயமாகுது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கலிகாலத்துல நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ நம்மளுடைய இது என்னது, ரொம்ப ஸ்ரத்தையோட பக்தி மார்க்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். பக்தர்களோட சங்கத்துல எப்பவுமே இருக்கணும். பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிறது மாதிரி உயர்ந்த உன்னதமான தெய்வீகமான பிரபு கிருஷ்ணருடைய பாத கமலங்கள்ல சரணடைந்தவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றாரு, என்னிடத்துல சரணடைந்தவனுக்கு இழப்பு என்பதே கிடையாது. பக்தி மார்க்கத்துல மட்டும் இழப்பு என்பதே கிடையாது. பௌதீகமாக நம்ம எவ்வளவு சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும் சரி, நிறைய படிச்சு நான் நிறைய டபுள் டாக்டரேட் வாங்கியிருக்கேன், பெரிய இதெல்லாம் இருக்கு, எனக்கு இவ்வளவு அரண்மனை இருக்கு, நம்ம இறந்துட்டோம் அப்படின்னாக்கா அடுத்த பிரிவுல நான் போய் திருப்பி கிளைம் பண்ண முடியாது. எனக்கு ஞாபகமே இருந்தாலும் இது என்னோட வீடோ என்னோடதுன்னு சொல்ல முடியாது. ஆனா பக்தியில வந்து நம்ம அதை கண் கூட பாக்குறோம் இல்லையா? சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு பக்தி வந்து பிராக்டிஸ் பண்ணும்போது அது எப்படி அந்த குழந்தைக்கு அந்த ஏஜ்ல ஞாபகம் வருது? ஏன்னா பூர்வ ஜென்மத்துல அந்த குழந்தை பிராக்டிஸ் பண்ணதோட எஃபெக்ட் நமக்கு அடுத்த ஜென்மத்துல அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பக்தியில மட்டும் இழப்பு என்பதே கிடையாது. சோ நம்ம என்ன பண்ணணும், பகவானுடைய பாத கமலங்கள்ல சரணடையணும். அப்படி நம்ம சரணடைந்தவர்கள் அனைவரையும் எல்லாரையும் வந்து ஒரே தளத்துல வச்சு பாக்குறோம். அப்படி பார்க்கறதுனால நம்ம மாயைக்கு உட்படுறதே கிடையாது. அதனால எந்த ஒரு மனக்கவலையும் கிடையாது. உயர்ந்த பக்தர்கள் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது பகவானுடைய கருணையா நினைக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து மனக்கவலையோ இல்ல வேறுபட்ட நோக்கங்களோ எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ பகவானுடைய நோக்கங்களுக்காக செயல்படுறது மட்டுமே நம்மளுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். பக்தி மார்க்கத்துல வந்து நம்ம எல்லாரையும் கொண்டு செல்லணும். சோ பகவானே வந்து ஒரு அவதாரத்திலயும் ஒரு குறிக்கோளோட வர்றார் பகவான். ஆனா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பக்தனை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
சோ எப்படி பக்தி பண்ணணும், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள்னு நம்ம வந்து கிருஷ்ண அவதாரத்துல பார்த்துட்டோம். அந்த பகவான் கிருஷ்ணருக்கு எப்படி பக்தி பண்ணணும்ன்றத சொல்றதுக்குதான் சைத்தன்ய மகாபிரபுவாக ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரம் பண்ணார். சோ அந்த பக்தி மார்க்கத்தை சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருக்காரு, எல்லா மூலை முடுக்குகளிலும் பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை ரொம்ப ஒரு ஒரு ஆன்மீக போர் வீரராக எடுத்து சென்றவர், அந்த அந்த ஆன்மீக புரட்சியை செய்தவர் நம்மளுடைய ஆன்மீக குரு தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபாதருக்கு ஜெய். இல்லைன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இது ஒரு பாமர மக்களுக்கும் கூட இந்த இந்த நிலை கிடைக்கிறது ரொம்ப கடினம் இல்லையா? சோ பக்தியை பிராக்டிஸ் பண்றதோ, இல்ல பகவானுக்கு வந்து நம்ம அர்ச்ச விக்கிரக வழிபாடு பண்றதோ, அவருக்கு வந்து ஆரத்தி பண்றதோ, அபிஷேகங்கள் பண்றதோ, அது எப்படி வந்து எல்லா வகையான மக்களுக்கும் வந்து சாத்தியம். ஏன்னா நிறைய நம்ம வேறுபட்டிருக்கோம். மனித குலமாகவே இருந்தாலுமே நமக்குள்ள நிறைய வேறுபாடு, மத ரீதியாக இருக்கட்டும், இல்ல இல்ல ஜாதிய ரீதியாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய வேறுபாடுகள் இருக்கு. ஆனா நம்மளுடைய பிரபுபாதர் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஒரு நிலையில பண்ணியிருக்காரு. அவர் வந்து வாழ்ந்து காட்டியிருக்கார். நம்ம பகவத்கீதையில என்ன படிச்சிருக்கோமோ, கற்றறிந்த பிராமணர்கள் வந்து எல்லாரையும் ஒரே நிலையில, அறிஞர்கள் எல்லாரையும் ஒரே நிலையில வச்சிருக்காங்க. சோ பிரபுபாதருடைய கருணையினால நமக்கு இந்த பக்தி மார்க்கம் கிடைச்சது. சோ அதுல வந்து வேறுபாடு இல்லாம நிறைய புரட்சிகளை செஞ்சிருக்காரு. மாதாஜிஸ் வந்து ஒரு அளவுலதான் வச்சிருப்பாங்க. ஆனா பிரபுபாதருடைய கருணையால நமக்கும் வந்து பக்தி தொண்டு பண்ணதுக்கூடிய எல்லா சாத்தியக்கூறுகளும் அமைஞ்சிருக்கு. நம்ம அதை எப்படி சீரியஸா எடுத்துட்டு ஃபாலோ பண்றோம்ன்றதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவான 3 நிலைகளை புரிஞ்சுக்கிறோம்: பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ உண்மையான தூய பக்தன் வந்து பகவானை மூல முழுமுதற் கடவுளாக, பரமபுருஷராக புரிஞ்சுக்கிறார். சோ அது வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த நோக்கம் என்னன்னா, எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தி கொடுக்கணும். ஏன்னா பகவான் கிருஷ்ணர் அப்படிப்பட்டவர் தான். நம்ம எல்லாருமே கிருஷ்ணரோட இணைந்தவர்கள். ஆனா இங்க வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அவரை மாதிரியே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரொம்ப கம்மியான அந்த சுதந்திரத்தை தவறாக உபயோகப்படுத்தி நம்ம இங்க கீழே விழுந்தாச்சு. அந்த குழந்தைகள் மீண்டும் வரணும்னு பகவான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சோ சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த நோக்கத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்ன்றதுக்காக அவர் நம்மளுடைய பிரபுபாதருடைய குருவோட கட்டளைக்கு இணங்கி தன்னுடைய 70 வயது வரைக்கும் அவருக்கு கிட்டத்தட்ட 40 வருடம் அவருடைய குரு வந்து இத்தனைக்கும் ரொம்ப அவரை 2-3 தடவை தான் பார்த்திருக்காங்க. அவங்க இன்சிஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அதை வந்து ரொம்ப சிறமேற்கொண்டு, என்ன ஒரு கருணையோட அதை சிறமேற்கொண்டு ஸ்ரத்தையா உறுதியாக வந்து நம்மளுடைய பிரபுபாதர் வெளிநாடுகளுக்கு எடுத்து சென்று நமக்கு வந்து இன்னும் அதை வந்து கொடுத்திருக்காரு. சோ நம்மளும் வந்து எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம நம்மளால என்ன முடியுமோ நம்மளுடைய நிலையில இருந்து உறுதியோட நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். சைத்தன்ய மகாபிரபுவுடைய அந்த நோக்கமான எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண பக்தியை வழங்கணும். அதை வந்து நம்மளுடைய இயக்கத்தின் மூலமாக எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்மளும் வந்து யார்கிட்டயும் வந்து பாரபட்சம் பார்க்காம பக்தி தொண்டை எல்லாருக்கும் எடுத்து செல்லணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த அருவவாதிகள் யாரு? பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றோம். ஆனா பகவான் அப்படிப்பட்ட நம்மள மாதிரியே பகவானும் வந்து ஒரு நபர். அப்படி இருந்தாதான் லீலைகள் செய்ய முடியும் இல்லையா? இப்ப தாமோதர அஷ்டகம், தாமோதர மந்திரத்துல நம்ம பாக்குறோம், அவருடைய தாமோதர லீலையில பாக்குறோம் அந்த குழந்தையாக அவர் வந்து பண்ற லீலைகள் எப்படி, அவருடைய திருப்பாதத்துல இருந்து திருமுடி வரைக்கும் அவரை வர்ணிக்கிறதாக இருக்கட்டும், அவரோட ஒரு லீலையாக இருக்கட்டும், அது எப்படி உருவமில்லாத ஒரு நபருக்கு வந்து சாத்தியமாகும். சோ பகவானுக்கு ரூபம் இருக்கு இல்லையா? அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ இந்த மாதிரி பரநிலையிலானவர்கள் பரமானந்த நிலையில், பரமஞான நிலையில், நித்தியமான வாழ்வு நிலையில் நிறைவுடன் விளங்குகிறார்கள். சோ எப்பவும் பகவானுக்கு ரூபம் இருக்கு. அவருக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணணும். பக்தில இருந்து நம்ம விழுந்து விடக்கூடாது. அவருக்கு சரணாகதி பண்ணி பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்கதான் வந்து ரொம்ப அரிதானவர்கள். நம்ம வந்து 7வது அத்தியாயத்துல வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா? பற்பல பிறவிகள் எடுத்து அதுக்கப்புறம் என்னுடைய பக்தன் வந்து மிகவும் அரிதானவன் சொல்றாரு பகவான். நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதே நம்மளுடைய எத்தனை ஜென்மங்கள்ல செய்த புண்ணிய பலன் மூலமாக நமக்கு இது கிடைச்சது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது இல்லையா? சோ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த ஜட கஷ்டங்களை வந்து நம்மளால எளிதில் கடந்து விட முடியும். பக்தர்களுக்கும் அதே கஷ்டம் இருக்கும், அபக்தர்களுக்கும் அதே கஷ்டங்கள் இருக்கும். ஆனா வந்து எப்படி நம்ம அதை கடந்து விடுகின்றோம் அப்படின்னாக்கா, பகவானிடத்துல சரணடைறதுனால என்ன நடந்தாலும் அது பகவானுடைய கருணை அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போறதுனால அந்த வலி நமக்கு வலியா இருக்காது. ஆனா அபக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய வலியாகவும் கஷ்டமாகவும் இருக்கும்.
நம்ம பிராக்டிக்கலா நம்மள இது வந்து பார்க்கலாம் இல்லையா? சோ நமக்கு வந்து என்னுடைய அப்பா எனக்கு எதனா கஷ்டத்தை கொடுப்பாரா, குழந்தை கஷ்டப்படணும்னு நினைப்பாரா, இது எனக்கு நடக்குது அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பக்தர்கள் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அபக்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதையே பேசி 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 அதை இன்னும் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தும். நம்ம 3 விதமான துக்கங்கள் பார்த்தோம் இல்லையா? என்னென்ன இந்த 3 விதமான துக்கங்கள்? பிரைமரி மிசரிஸ் யாரு சொல்றீங்க? 3 விதமான துக்கங்கள். சொல்லலாமா மாதாஜி? யார் சொல்லுன்னு நான் சொல்றேன். இருங்க இருங்க. சொல்லுங்க பிரபு. 3 விதமான துக்கங்கள். பிரைமரி மிசரிஸ், செகண்டரி மிசரிஸ். இருக்கீங்களா எல்லாரும் லைன்ல? முத்துமாரியப்பன் பிரபு, இந்திராணி மாதாஜி, கயல்விழி மாதாஜி, நீலு மாதாஜி, ஆர் யூ ஓகே? நீலு மாதாஜி. அதிபௌதிக கயல்விழி மாதாஜி, இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. யாரு சொன்னீங்க? இந்திராணி மாதாஜியா? சொல்லுங்க மாதாஜி. நான் ஒண்ணும் சொல்ல மாதாஜி, நீங்க இந்திராணி மாதாஜி கூப்பிட்டீங்க மாதாஜி. ஓகே, 3 விதமான கஷ்டங்கள் என்ன? பிரைமரி மிசரி சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க. அதிபௌதிக, அதிதெய்வீக, அதியாத்மிக. அதிபௌதிக, அதியாத்மிக, அதிதெய்வீக. அந்த மாதிரி 3. செகண்டரி மிசரிஸ் என்ன? மத்த 4 கஷ்டங்கள், அதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. என்னன்னது? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இல்லையா? சோ அதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஆனா பகவானுடைய கருணை இருந்தது அப்படின்னா எப்படி கருணை இருக்கும்? அவரிடத்துல சரணாகதி அடைஞ்சுன்னா நமக்கு அந்த இது இருக்கும். ஓகே ஓகே. 8வது மந்திரம். டைம் என்ன ஆகுது? ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகேப் பாத்துடலாமா? முதல் மந்திரத்துல நம்ம என்ன படிச்சோம்? முதல் மந்திரத்துல நம்ம என்ன படிச்சோம்? முதல் மந்திரத்துல ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். சோ அனைத்துமே இங்க நம்ம என்ன பாக்குறோமோ, அந்த பிரபஞ்சத்துல என்ன பாக்குறோமோ அனைத்துமே வந்து பகவானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அனைத்தின் மூலம் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பாக்குறோம். அப்போ நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உபயோகப்படுத்திக்கணும். அது நமக்கு கொடுக்கப்பட்ட பங்கை மட்டும் நம்ம ஏத்துக்கணும். மத்தவங்களோட சேர்த்து அனுபவிக்க முயற்சி பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய பாவம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அதுல நம்ம என்ன பார்த்தோம்? பரா அபாரா அப்படின்றத பார்த்தோம். பகவானுடைய அந்த சக்தி எல்லாம் என்ன அப்படின்றத பார்த்தோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 2வது பதம். 2வது மந்திரத்துல நம்ம என்ன பார்த்தோம்? எது நமக்கு தேவையோ அதை மட்டும் உபயோகப்படுத்தினா போதும் அப்படின்ற பாவத்துல நம்ம இருக்கும்போது நமக்கு நிறைய ஆண்டுகள் வாழக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து கர்ம வினைகள்ல பிணைக்கப்படாம இருக்கும். ஏன்னா இது என்னோடது இல்லை, எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், மத்த அடுத்தவங்களுக்கு சொந்தமானது நம்ம எடுக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம வந்து நினைச்சிட்டு வாழ்றதுனால அந்த கர்ம பலன்கள்ல நாம பந்தப்படுறது இல்ல. அதனால பல 100 ஆண்டுகள் வாழக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? 3வது பதத்துல ஆத்மாவை அழிப்பவர்கள் யாராக இருந்தாலும் இருளாலும் அறியாமையாலும் சூழப்பட்டவர்கள். ஏன்னா ஆத்மாவை அழிக்க முடியாதுன்னு பார்த்தோம். பகவத்கீதையோட 2வது அத்தியாயம் சாங்கிய தத்துவத்துல ஆத்மா வந்து 21 குணங்கள் நேத்து மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சோ அந்த மாதிரி ஆத்மாவை அழிக்க முடியாது. கடவுள் நம்பிக்கையற்ற அசுரர்களின் உலகம் என பெயர் பெற்றமான கிரகங்களை சென்றடைகிறார்கள். ஆனா அந்த மாதிரியான நோக்கத்துல இருக்கக்கூடியவங்க கடவுள் நம்பிக்கையற்ற அசுரர்கள் அப்ப அவங்க என்ன பண்றாங்க? பகவானுடைய அந்த மாதிரியான கிரகத்தை அடைகின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். 4வது மந்திரத்துல என்ன பார்த்தோம்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அது 2வது ஸ்லோகத்துல பல 100 ஆண்டுகள் நம்ம வாழலாம்னு சொல்றீங்க மாதாஜி. ஆத்மா ரொம்ப நாள் வாழ்றது நல்லதா மாதாஜி, இல்ல பகவான்கிட்ட போய் சேர்றது நல்லதா மாதாஜி? பார்த்தோம் இல்ல பிரபு, பக்தர்களுடைய பிரார்த்தனை என்னவாக இருக்கும் அப்படின்னாக்கா அவங்க வந்து முக்தியை விரும்புறது கிடையாது, அமுக்தி. எனக்கு வந்து நரகத்துல கிடைச்சாலும் பரவாயில்ல பகவானே, உங்களுக்கு நான் பக்தி தொண்டு பண்ணணும், அந்த உணர்வை தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க.
அந்த உணர்வு தான், அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. சோ அந்த விதத்துல நமக்கு எத்தனை ஆண்டுகள் கிடைச்சாலும் என்ன நமக்கு இல்லையா? சோ முதல் மந்திரத்தோட படி நம்ம நமக்கு தேவையானது மட்டும் எடுத்துட்டு மத்தது மேல பற்று இல்லாம இருக்கும் போதே நம்ம வந்து அந்த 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 யோகத்தை ஃபாலோ பண்றோம் இல்லையா? கர்ம வினைகள் நம்ம வந்து ஆட்கொள்ளப்படுறது கிடையாது. அதனால எத்தனை ஆண்டுகள் கிடைத்தாலும் அங்க வந்து நமக்கு வந்து இது இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? பிரபு. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. புரிஞ்சது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே, அடுத்தது வந்து நாலாவது பதத்துல வந்து நம்ம என்ன பார்த்தோம்? நாலாவது பதத்துல பகவான் தன் இருப்பிடத்தில் நிலை பெற்றவராக இருந்தாலும் மனதை விட அதிகமாக செல்லக்கூடியவர். அவர் வந்து எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கோலோக பிருந்தாவன சாட்ல அவர் வந்து கோலோகத்துல இருந்தாலுமே கூட இங்கேயும் வந்து வீற்றிருக்கின்றார். அப்ப அவருடைய அந்த உயர்ந்த தன்மை தெரிகின்றது. பகவானுடைய உயர்ந்த தன்மை. பரமாத்மா வேறுபட்டவர், ஜீவாத்மாவை விட அவருக்கு நிறைய சக்திகள் இருக்கு. நம்ம எல்லாம் சக்தி, பகவான் சக்திமான் அப்படின்றத பார்த்தோம். சோ அவர் ரொம்ப தூரத்துல இருந்தாலும் நம்ம எல்லாருடைய இதயத்திலுமே இருக்கின்றார். சோ இந்த 4வது 5வது மந்திரம் பகவானுடைய சக்தியை வந்து என்ன அப்படின்றத நமக்கு வந்து எடுத்து காட்டுது. அடுத்து 6வது மந்திரத்துல நம்ம வந்து என்ன பாக்குறோம்? பகவான் அப்படி எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கிறதுனால ஜீவாத்மாக்குள்ள அவரு இருக்கக்கூடிய எல்லாமே வந்து அம்சங்கள், பகவானுடைய அம்சம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நம்ம நினைக்கிறதுனால நம்ம யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஜீவாத்மா பகவானுடைய அம்சம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமக்கு வந்து கவலைகளோ அல்லது வந்து பொறாமை குணமோ இல்லாம இருக்கு அப்படின்றத நம்ம 7வது மந்திரத்துல பார்த்தோம். 2 இது முடிக்கலாம்னு பார்த்தா நமக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு மற்ற இது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு எத்தனை பேருக்கு டெம்பிள்ல ப்ரோக்ராம் இருக்கு? நாளைக்கு ஆதிவாசல் பண்ணுவாங்களே, எத்தனை பேர் இருக்கீங்க டெம்பிள்ல? நம்ம அடுத்த கிளாஸ் திங்கட்கிழமை வச்சுக்கலாமா? நாளைக்கு எனக்கு கோயில் போறதா இருந்துச்சு அப்படின்னாக்கா வர முடியாதுச்சுன்னா. மாதாஜி இந்த இது 7 மந்திரத்துக்கு மேல இது இல்ல பிபிடில. பிபிடி இல்லையா? நேத்து நான் ஓபன் பண்ணேன். 57 வரைக்கும் பேஜ் வரைக்கும் வந்து 7 ஸ்லோகத்தோட முடிஞ்சு 7 மந்திரத்தோட முடிஞ்சு போயிடுது. ஓகே, 2வது இது இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அனுப்புறேன் பிரபு. பிரபு வந்து 2 தான் அனுப்பிச்சிருக்காங்க. 2வது இருக்கு, நான் அனுப்புறேன். அதை திருப்ப வந்து இது பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி வைக்கிறேன் நான். ஓகே பிரபு, ஓகே பிரபு. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நைட்டே அனுப்பிச்சு விட்டுறேன். ஹரே கிருஷ்ணா. நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன், நீங்க ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த புக்கு வந்து இப்ப நான் புதுசா வாங்கினேன், தமிழ் புக்கு. அது கொஞ்சம் அதேதான், நீங்க படிக்கிறது தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் வேறையா இருக்கு மாதாஜி. இல்ல, அந்த கருத்து ஒன்னாதான் இருக்கு மாதாஜி. மேபி அந்த சென்டென்ஸோ இல்ல வாக்கியங்கள் மாத்திருப்பாங்க. அது நீங்க வச்சிருக்கிறது அப்டேட்டடா இருக்கும், நாங்க வச்சிருக்கிறது ஓல்டா இருக்கலாம். என்ன எடிஷன் இயர் சொல்லுங்க, எந்த இயர் எடிஷன் பண்ணது, எடிட் பண்ணது? ஏப்ரல் 21 போட்டிருக்கு. ஏப்ரல் 21 போட்டிருக்கு. 71 நாங்க ஓல்டு மாதாஜி. எங்களோடது வந்து February 2015 6th print. உங்களுக்கு 7th print மாதாஜி. நீங்க அப்டேஷன்ல இருக்கீங்க, நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஆனா எங்க கிட்ட இருக்க பிபிடி வந்து சாஃப்ட் காப்பி வந்து ஓல்டு தான் இருக்கு. நான் படிச்சது வந்து அது வேற படிக்கிறேன்னு சொன்னீங்களே மாதாஜி, அதே தான் படிச்சேன். ஆக்சுவலி அது ஸ்டார்டிங் வேறையா இருந்தது. 2-3 லைன் அப்புறம் நான் நினைச்ச பேராகிராஃப் ஏதோ மாறி இருக்குன்னு நினைச்சேன் மாதாஜி. வேற ஒண்ணு. ஹரே கிருஷ்ணா, சாரி மாதாஜி. ஒண்ணுதான் மாதாஜி. அது ஒவ்வொரு புக்கும் ஒரு மாதிரி இருக்கு, அதுதான் யோசனை பண்ணேன் மாதாஜி. கருத்து ஒண்ணுதான். கருத்து ஒண்ணுதான். எஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வேற என்ன சொல்ல நினைச்சேன்? ஓகே, நாளைக்கு வந்து ஆதிவாசல் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்ரீமதி ராதாஷ்டமியோட இது. நீங்க வந்து டெம்பிள் போங்க அவசியம். கண்டிப்பாக நாம சங்கீதம் உங்களால ஃபுல்லா இது பண்ண முடியல, சர்வீஸ் பண்ண முடியல அப்படின்னா நாம சங்கீதத்துல கண்டிப்பா இருந்துக்கங்க. அட்லீஸ்ட் ஒரு ½ an hour அந்த மாதிரி முடிஞ்சதுன்னா, முடிஞ்சா ஃபுல் டே இருக்குது ரொம்ப உத்தமம். நிறைய சாண்டிங் பண்ணுங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய இன்டர்னல் பொட்டன்சி தான் ஸ்ரீமதி ராதாராணிமா. சோ அவங்களுடைய கருணை இருந்தா நம்ம வேகமா பக்தியில முன்னேற முடியும். சோ அவங்க கிட்ட சின்சியரா நம்ம பிரார்த்தனை செய்யும் போது கண்டிப்பா நமக்கு வந்து ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். அதனால கண்டிப்பா கோவில் போங்க எல்லாருமே. ஞாயிற்றுக்கிழமை அந்தந்த ஊர்ல எப்படி டெம்பிள்ல ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுல நீங்க இது பண்ணுங்க. நம்ம எப்படி ஆன்மீகத்துல முன்னேறோம்னு தெரியும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து சேவை கிடைக்கும் போதுதான். சோ அதனால லோக்கல் டெம்பிள்ல வந்து நம்ம வந்து கனெக்டடா இருக்கணும். அங்க ஏதாவது ஒரு சேவை நம்ம எடுத்துக்கணும்.
ஈவன் அங்க வந்து நமக்கு வந்து டெம்பிள்ல கிளீன் பண்ற சேவை கிடைச்சா கூட அது ஒரு பெரிய பெரிய இது நமக்கு. பக்தியில நம்ம வந்து பக்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுல வந்து கிளாஸ் எடுக்கிறதும் அந்த அந்த பாதுகாக்கிற இடத்துல இருக்கிறது எல்லாமே வந்து ஈக்குவல் நம்ம பாக்குறோம். சோ நம்ம சிலர் வந்து கோவில்ல இருந்துட்டே பகவானுடைய அந்த அபிஷேகம் எல்லாமே பார்க்கக்கூடிய அந்த இது கிடைக்கும், கருணை கிடைக்கும். ஆனா அந்த பாதுகை இது பாக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து பகவானுடைய இது கிடைக்காம கூட போலாம் அதை பாக்குறது. ஆனா அவங்க 2 பேருக்கும் ஈக்குவலான பலன் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். ஏன்னா பகவானுடைய பக்தர்களுக்கு அவங்க வந்து உதவி பண்றதுனால ஏதாவது ஒரு சின்ன சேவை கிடைச்சா கூட அது வந்து ஒரு பெரிய நம்ம அதை வச்சுதான் நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேறோம் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். அதனால அவசியம் போங்க எல்லாருமே டெம்பிளுக்கு. என்ன ஒரு சின்னதா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கூட அதை நம்ம விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு என்ன லெவல்ல வந்து பக்தி பண்றதுக்கு வந்து பகவான் ஒரு முகம் கொடுத்திருக்காரோ அதை நம்ம உடனே பிடிச்சுக்கணும். அதனால அதை பாருங்க. நாளைக்கு கிளாஸ் இருக்காது, நாளைக்கு வேணா நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனா அந்த இது நான் கண்டினியூ பண்ணணும். திங்கட்கிழமை எடுத்துக்கலாமா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும் பக்தர்கள். மாதாஜி எங்களோட அந்த ரீடிங் கிளாஸ் கம்மியாயிட்டே போறதே மாதாஜி. என்ன ரீடிங் கிளாஸ் மாதாஜி? அது திங்கட்கிழமை அவங்க எல்லாம் ரீடிங் பண்ணுவாங்கல்ல, அது அன்னைக்கு வந்து திங்கட்கிழமை மண்டே டியூஸ்டே வெட்னஸ்டே வந்து ரீடிங் பண்றோம்ல மாதாஜி. 45 மினிட்ஸ் நீங்க ஏதாவது வேற ஏதாவது இதுல பண்ணிக்கலாமா கொஞ்சம்? அப்ப நாளைக்கு நம்ம லீவ் விட்டுருமே, அதுக்கு என்ன பண்ணலாம்? நாளைக்கு வேணா நீங்க பக்தி விருக்ஷா வச்சுக்கோங்க. உங்களோட ரீடிங் கிளாஸ நாளைக்கு வச்சுட்டு கூட நம்ம திங்கட்கிழமை வச்சுக்கலாமா இந்த இதை? ஓகே மாதாஜி. ஆக்சுவலி சாட்டர்டேயும் கோவில்ல சர்வீஸ் இருக்குல்ல மாதாஜி. ஆமா, அதுதான் நான் சொல்றேன். என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க. இல்லைன்னா இன்னைக்கு தனம் மாதாஜி வச்சது போல பக்தி விருக்ஷா 45 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம கிளாஸ் எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துக்கலாம். இது ஆனா நம்ம பாருங்க 1 மந்திரம் தான் படிச்சிருக்கோம், அதனால பாருங்க, இல்லைன்னா லேட் ஆயிடும் ரொம்ப. ஓகே மாதாஜி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சொல்லுங்க, நம்ம திங்கட்கிழமை வைக்கலாமா இல்ல புதன்கிழமை வைக்கலாமா? எப்படி பண்ணலாம் சொல்லுங்க. திங்கட்கிழமை வச்சுக்கலாம் மாதாஜி. திங்கட்கிழமை வச்சுக்கலாமா? ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி ஸ்ரீமதி ராதா ராணிமா கி ஜெய். சோ அதனால எல்லாரும் டெம்பிள் போங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ன சர்வீஸ் நமக்கு முடியுதோ அதை கண்டிப்பா பண்ணுங்க. ஏதாவது நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். நம்ம இப்போ இந்த குரூப்ல இருக்கோம் இல்லையா, 19 பேர் வந்தோம். சோ எல்லாருமே சாண்டிங் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றதுக்காக ஏதாவது ஒரு காமனான டைம் ஃபிக்ஸ் பண்ணி, irrespective ஆஃப் உங்களோட பக்தி விருக்ஷா அந்த இது irrespective ஆஃப் தட் ஏதாவது ஒரு காமன் டைம் எடுத்துட்டு எல்லாருமே சாண்டிங் பண்ணுவோமா? மினிமம் 4 ரவுண்ட்ஸ் கண்டிப்பா வேணும். என்ன பண்ணலாம்? எல்லாருக்குமே நிறைய பிளக்சுவேட் ஆகுது. நேத்து நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி குறைஞ்சது 4 ரவுண்ட் எல்லாருமே பண்ணலாம். எல்லாருமே பண்ணலாம் மாதாஜி. எல்லாருமே பண்ணலாம். ஓகே, மத்தவங்க கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வேணுமே, தம்ஸ் அப் பண்ணுங்க பாக்கலாம். டைமிங் சர்வ பிரபுவும் எழில் மாதாஜி தான் சொல்றேன், ஏகநாமச மாதாஜி சொல்றாங்க. மாதாஜி மெஜாரிட்டி ரெடி இருக்காங்க மாதாஜி, எங்க குரூப்லயே ரெடி இருக்காங்க. அப்ப டைமிங் சொல்லுங்க பிரபு, டைமிங் சொல்லுங்க மாதாஜி. எங்க குரூப்ல ஆல்ரெடி எல்லாரும் 4 ரவுண்டுக்கு மேல பண்றாங்க மாதாஜி. 4 ரவுண்ட் பண்றாங்க. ஓகே, சந்தோஷம். ஏதாவது ஒரு டைமிங்ல எல்லாரும் உட்கார்ந்து பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். என்ன சொல்லுங்க, என்ன டைமிங் பண்ணலாம்? 8:30 half an hour வச்சுக்கலாம் மாதாஜி. 8:30 9க்கு நாங்க ஸ்டார்ட் பண்றோம். 8:30 நைட் 8:30 மாதாஜி. அது எல்லாருக்குமே கன்வீனியன்ட்டா இருக்குமா? கேட்டுக்கலாம். இல்லனா 2 பேட்ச் பண்ணிட்டு காலையில ஒண்ணு சாயந்தரம் ஒண்ணு கூட நம்ம பண்ணலாம். கிளாஸ் எப்படி அட்டெண்ட் பண்ணுவாங்க? கிளாஸ் எடுக்கணுமே. சர்வாபிரபு நீங்க 9 o'clock உங்க கிளாஸ், எப்படி எடுக்கிறது கிளாஸ்? பிரபு ஏன் சாயந்தரம் வந்து கொஞ்சம் கஷ்டம்னா, நம்ம அடுத்து இது கொஞ்சம் சஸ்டெயினா நம்ம பண்ணணும். அடுத்து உங்களுக்கு வந்து லெவல் 1 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். காத்தால தான் பெஸ்ட் மாதாஜி. காத்தால டைமிங் மாதாஜி, டைமிங் early morning 5:30. Any time convenient for you all மாதாஜி. 7 மணிக்கு அப்புறம் வச்சுக்கலாமே மாதாஜி. 7 to 7 மணிக்கெல்லாம் நாங்க ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பணும் மாதாஜி. வேலைக்கு போகணும் இல்லையா? சரி, அப்ப என்ன டைம் வைக்கலாம் மாதாஜி? வேலைக்கு போறவங்களுக்கு வேணா ஒரு இது பண்ணிக்கலாம். early morning வச்சுக்கலாம் 5:30 to 6 இந்த மாதிரி. எத்தனை மணிக்கு மாதாஜி? 5:30. மார்னிங் 5:30. ஓகே, எத்தனை பேர் ஓகே 5:30க்கு? 5:30 எத்தனை பேருக்கு ஓகே? எல்லாத்துக்கும் கன்வீனியன்ட்டான்னு கேட்டுக்கோங்க மாதாஜி. ஏன்னா எங்களோட குரூப்ல கொஞ்சம் சர்வர் பிரபு, நானு, மாரியப்பன், முத்துமாரியப்பன் சார் இவங்க தான் இருக்கோம். ஓகே, மத்தவங்க ரவிக்குமார் பிரபு, சத்யா பிரபு எங்க பேட்ச் வந்துருவோம். 5:30 மார்னிங் 5:30 ஓகேவா? வந்துறோம் மாதாஜி.
ஓகே 5:30 ஓகே. ஓகே, விஜயலட்சுமி மாதாஜி, வைத்தியநாதன் பிரபு, முத்துமாரியப்பன் பிரபு, ஓகே மாதாஜி. கயல்விழி மாதாஜி. ஓகே, சங்கரன் பிரபு, ஒரு இது வேணா நம்ம பண்ணிக்கோமா? ஜூமோட ஐடி கிரியேட் பண்ணி நம்ம போட்டுக்கலாமா? ஒரு 45 மினிட்ஸ். மாதாஜி அந்த நேரத்துல என்னால வந்து எந்த ஒரு பார்ட்டிசிபேஷனும் பண்ண முடியாது. ஏன்னா ஐ வில் பி பிஸி ஃப்ரம் 5:15 இல்ல onwards. இல்ல இல்ல நீங்க வேண்டாம். நீங்க காலையில நீங்க டெம்பிள் போறதுல பிஸியா இருப்பீங்க. நீங்க உங்களை விட்டுருங்க, எக்ஸம்ஷன். நீங்க மத்தவங்க இது நம்ம பண்ணிக்கலாமான்னு ஒரு சர்வ சஜஷன். பிரபு ரெடி பண்ண சொல்லுங்க. சர்வ பிரபு ஐடி வச்சிருக்கீங்களா பிரபு? அதை ஷேர் பண்றீங்களா? நம்ம தமிழ் L3 குரூப்லயே ஷேர் பண்ணுங்க நீங்க. ஓகே மாதாஜி. ஓகே, நான் மாதாஜிக்கு ஒரு மெசேஜ் போட்டுறேன். நாங்க நாளையில இருந்து இது ஸ்டார்ட் பண்றோம்ட்டு. அவங்க சொல்லுவாங்க டெம்பிளோட லிங்க் இருக்கு, நம்மளோட இது இருக்குன்னு. பட் 5:30க்கு நமக்கு வந்து அது இருக்குமான்னு தெரியல. இந்த இதை நம்ம சஸ்டெயின் பண்ணா வேற வழி இல்ல. அதனால நீங்க அந்த லிங்க் நீங்க போட்டுருங்க. கரெக்டா 5:30 நாளையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஓகே, பட் எங்க லிங்க் ரெண்டு டைமுக்கு ஒத்து வருமா மாதாஜி? இன்னொன்னு கிரியேட் பண்ணணும். எத்தனை வாட்டி வேணாலும் 45 மினிட்ஸ் கண்டினியூ பண்ணலாம். நாங்கெல்லாம் இந்த இது காசு கட்டாம பண்றது ஜூம் மீட்டிங் வந்து முடிஞ்ச உடனே திருப்பி இன்னொரு வாட்டி அதே லிங்க் வந்துட்டு கிரியேட் பண்ணி ஜூம் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ப்ரோ. ஓகே, முடிஞ்சிடும். உடனே இமிடியேட்டா அடுத்த லிங்க் அடுத்த அதே லிங்க் திருப்ப இது பண்ண அதே ஐடியில இது பண்ண திருப்ப அடுத்து கண்டினியூ ஆகும். அடுத்த 45 மினிட்ஸ் நீங்க ரிப்பீட் அதுல இருக்கும் பிரபு. அந்த இது நீங்க அதே இது மாதாஜி அது ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடும். அதுக்கப்புறம் திருப்ப அதே லிங்கை கிளிக் பண்ணா திருப்ப கண்டினியூ ஆகும். இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அந்த லிங்க் நம்ம ரிப்பீட்டடா யூஸ் பண்ணலான்றேன் அடுத்தடுத்த கிளாஸ்க்கு நீங்க சொன்ன மாதிரி. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. சரி, அப்ப நாளைக்கு 5:30ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்க அந்த குரூப் அந்த மெசேஜ் சர்வ நம்ம பிரபு குரூப்ல போட்டுருங்க. நீலு மாதாஜில வருவாங்களா என்னன்னு தெரியலீங்களா, கேட்டுக்கோங்க. நீலு மாதாஜி பாப்போம் எத்தனை பேருக்கு இது இருக்கு. ஒண்ணு காலையில, இன்னொன்னு வந்து சாயந்தரம் வேணா நம்ம வைக்கலாம். சாயந்தரம் எத்தனை பேர் வராங்கன்னு பண்ண சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ண சொல்லுங்க மாதாஜி எல்லாரையும். அதான் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்களே பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இருக்காங்களா? அதுவே டவுட்டா இருக்கு. புரியல. அதற்காக ஒரு 4 பேர் தெரியுது ஹேண்ட் ரைஸ். ராதா மாதாஜி, நீலு மாதாஜி என்னாச்சு? ஓகேவா நீங்க? சத்யா பிரபு உங்களுக்கு ஓகே இருக்குமா 5:30? இல்ல வேற எதனா டைம் வேணுமா சொல்லுங்க பார்க்கலாம். சத்யா பிரபு, திலகா மாதாஜி, ஓகே. ஓகே திலகா மாதாஜி ஓகே. கயல்விழி மாதாஜி, முத்துமாரியப்பன் பிரபு ஓகே இல்லையா உங்களோட குரூப்? கயல்விழி மாதாஜி அவங்க யாரோட குரூப்? 5:30 ஓகேவா மாதாஜி உங்களுக்கு? மார்னிங் சுதாமா குரூப். ஈவினிங் ஓகே மாதாஜி. மார்னிங் என்னால முடியாது. மார்னிங் முடியல. ஓகே, ஈவினிங் டைம் சொல்லுங்க பார்க்கலாம். ஈவினிங் என்ன டைம் உங்களுக்கு ஓகேவா இருக்கும்? 6 to 6:30. 6 to 6:30 மாதாஜி. 6 to 6:30 ஓகே. சத்யா பிரபு மார்னிங்கே ஓகே மாதாஜி. மார்னிங் உங்களுக்கு ஓகே. ஓகே, கயல்விழி மாதாஜி 6 to 6:30. முத்துமாரியப்பன் பிரபு உங்களுக்கு. வெங்கடலட்சுமி மாதாஜி வந்து பிரபுவோட ஈவினிங் பாத்துக்கலாம். விஜயலட்சுமி மாதாஜி அவளுக்கு ஏதோ மொபைல் இஷ்யூவா இருக்கு. 6 to 6:30 ஓகே. ஓகே இல்ல பிரபு? ஓகே. விஜயலட்சுமி மாதாஜி அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. ஓகே பண்ணிட்டாங்க. அப்போ ஓகே இல்லையா? திலக மாதாஜி ஓகே, தன மாதாஜி ஓகே, சத்யா பிரபு ஓகே. வைத்தியநாதன் பிரபு வரணும். புரியல. வைத்தியநாதன் பிரபு நீலு மாதாஜி இவங்க 2 பேர் கன்ஃபார்ம் பண்ணனும். ஓகே, அப்ப நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஒன்னு மார்னிங் செஷன், இன்னொன்னு வந்து ஈவினிங் செஷன். 6 to 6:30 வச்சுக்கலாம். மார்னிங் செஷன் 5:30 to 6 half an hour 4 rounds. அது பண்ணா கூட போதும். ஈவினிங் வந்து யாரு ஃப்ரீயா இருக்க முடியும் பிரபு? சர்வ பிரபு வந்து வேலையில இருப்பீங்க இல்லையா? ஈவினிங் யார் ஃப்ரீயா இருக்க முடியும்? ராதா மாதாஜி பொறுப்பு எடுத்துக்கிறீங்களா? எனக்கு கிளாஸ் இருக்கு மாதாஜி. சில்ட்ரன்ஸ் கிளாஸ் இருக்கு. எங்க வீட்ல நான் நடத்துற சில்ட்ரன்ஸ் கிளாஸ் இருக்கு மாதாஜி. ஓகே, தன மாதாஜி உங்களால முடியுமா லீட் பண்றதுக்கு ஈவினிங் 6 to 6:30? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, அப்ப ஈவினிங் வந்து நீங்க எடுத்துக்கங்க. உங்களோட லிங்க் போடுங்க. சர்வ பிரபு வந்து மார்னிங் லிங்க் போடுங்க. எங்களுக்கு வந்து எனக்கு ஏகநாமச மாதாஜிக்குலாம் பக்தி வைபவ் கிளாஸ் இருக்கு. எங்களுக்கு 7:30 7:45 வரைக்கும் வர முடியாது. நாங்க மார்னிங் இதுல அட்டென்ட் பண்ணிக்கிறோம். அட்டென்ட் பண்ண முடியாதவங்க ஈவினிங் வந்துருங்க.
ஆனா கண்டிப்பா 4 ரவுண்ட்ஸ் கண்டிப்பா பண்ணியாகணும். வந்துருங்க. நல்லது. எப்படியாவது நம்ம வந்து இதை சஸ்டெயின் பண்ணி நம்ம எல்லாருமே அந்த இதுல போகணும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சரியா? தனமாதாஜி நீங்களும் உங்களோட குரூப்ல போட்டுருங்க. சர்வ பிரபுவும் போட்டுருங்க. ஓகே, எப்ப இருந்து பண்ணலாம் மாதாஜி? மண்டேல இருந்து பண்ணலாங்களா? நாளையில இருந்து எதா இருந்தாலும் இம்மீடியட் நாளையில இருந்து நாளையில இருந்து. இன்னும் சொல்லல மாதாஜி இவங்க கிட்ட எல்லாம். எங்க குரூப்லயே இன்னும் தமிழ் L3 குரூப்ல confirm போட்டுடலாம் பிரபு. அந்த உங்களோட நீங்க முதல்ல நம்மளோட குரூப்ல போடுங்க. உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா நான் கிரியேட் பண்ணி நான் போடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யசோதாமாய் குரூப் தானே சார் பிரபு? மாதாஜி வைத்தியநாதன் பிரபு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணல மாதாஜி. மெயின் அவங்க எல்லாம் வரணும். வைத்தியநாதன் அவர் பிரபு, இண்டிவிஜுவலா அப்புறம் எல்லாரும் மெசேஜ் வைத்தியநாதன் அனுப்ப முடியும். வைத்தியநாதன் பிரபு இப்ப வரணும். மிடில்ல வந்துட்டு இதுவாயிட்டாரு அவரு. மகா அவர் மாதாஜி ஜாயின் வரணும். பண்ணிவார் பிரபு. நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்கா 3 லிங்க் பேர் அப்படின்னா நான் என்னோடது ஷேர் பண்றேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. லிங்க் ப்ராப்ளம் இல்ல மாதாஜி. இந்த 3 பேர் வரணும்னு என்னோட டார்கெட். வேற ஓகே, என்ன? நீங்க அவங்களுக்கு பர்சனலா போட்டுருங்க. நாளைக்கு காலையில நம்மளோட இந்த இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நாளையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி யாராலாம் முடியுதோ அவங்க மார்னிங் ஜாயின் பண்ணிட்டு, முடியாதவங்க ஈவினிங் ஜாயின் பண்ணுங்க. சரிங்களா? சாட்டர்டே ஈவினிங் முடியாது மாதாஜி. சாட்டர்டே சாரி சண்டே ஈவினிங். சண்டே ஈவினிங் சாண்டிங்கோட இது இல்லையா? பார்க்கலாம் அந்த சமயத்துல வேற ஏதாவது இது. ஆனா நம்மளுக்கு வந்து பர்மனெண்டா ஒரு மெயில் இது வேணும், ஒரு ஜூம் இது வேணும். இல்ல ஒன்லி ஃபார் சண்டே. இந்த சண்டே வந்துட்டு ராதாஷ்டமிங்கிறதுனால நம்ம இருக்க மாட்டோம் இல்லைங்களான்னு சொல்றேன். நான் லிங்க்ல போட்டுறேன். பட் ஓகே எல்லாம் ஓகே. கோயிலுக்கு போயிடுவாங்க இல்லையா மாதாஜி? ஆமா அத ஆமா. சொல்றாங்க. ஓகே புரியுது. பட் இது நம்ம ஒருத்தவங்களுக்கு யாருக்காச்சும் அசைன் பண்ணணும். பார்க்கலாம் அது எப்படின்ட்டு. ஆனா நீங்க லிங்க் ஷேர் பண்றது மாதாஜி பண்ணிடுங்க. பேச வரக்கூடிய பக்தர்கள் வரட்டும். அதை நம்ம பாத்துக்கலாம் பின்னாடி. சரிங்களா? ஓகே சரி மாதாஜி, பண்ணிருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ओके माताजी प्रभुजी हरे कृष्णा वांच कल्पतरुभ्यश्च हरे कृपा कृष्ण। सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य शीला हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे ஜெய் कृष्णा ஹரே கிருஷ்ணா. हरे ஹரே कृष्णा। கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க இது பண்ணவே இல்லையா? உங்களை நான் இது பண்ணனே, ஹோஸ்ட் பண்ணனே, நீங்க ஸ்டாப் பண்ணல. மாதாஜி ஆமா மாதாஜி, நீங்க அது சொல்லல, அதனால நானும் வந்து கவனிக்கல நானு. ஓகே, இல்ல நான் சொன்னேன். மேபி நான் திருப்பி உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணல. ஓகே சொல்லுங்க மாதாஜி, ஏதோ சொல்றீங்க. தங்கச்சி மாதாஜி குரூப்ல ஒரு டிவோட்டி நேத்து சேர்த்துறேன்னு சொன்னாரு. ஜிஎஸ்என் பிரபு சேர்த்தலாமா? இந்திராணி மாதாஜி அவங்கள குரூப்ல சேர்த்துட்டீங்களா பிரபு? இந்திராணி மாதாஜி உங்களுக்கு புக் கிடைச்சிச்சா? பகவத்கீதையும் இதுவும் சாஃப்ட் காப்பி அவங்க இல்ல மாதாஜி, அவங்க இல்ல. போயிட்டாங்க. ஓகே ஓகே ஓகே. அவங்களுக்கு சேர்த்துட்டீங்களா பிரபு தனலட்சுமி மாதாஜி குரூப்ல? அது அவங்க மறந்துட்டேன் மாதாஜி, நான் பண்ணிடுறேன். நோ ப்ராப்ளம் பிரபு, நோ ப்ராப்ளம். நான் அவங்கள பார்த்து அதுல எப்படி ஆட் பண்றதை நான் பாத்துறேன். அவங்க மாதாஜி தன இவங்களே மாதாஜி சேர்த்துக்கலாம் மாதாஜி. மாதாஜி அவங்களே சேர்த்துக்கலாம். அட்மின்ல இருக்காங்கல்ல மாதாஜி, இவங்களே சேர்த்துக்கலாம் அவங்க குரூப்ல. ஓகே ஓகே. தன மாதாஜி நான் தெரியுமா அப்படிதான் உங்களுக்கு? சொல்றேன். இந்திராணி மாதாஜி நம்மளுக்கு செல்லகுமார் பிரபு அப்படிதான் நான் சேர்த்தேன்.